ஹாய் கைஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல் தேவ்ஸ் டைரி. நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் நான் சொல்கிறேன், குற்றாலம் தாங்க போயிட்டுருக்கோம். சீசன் ஸ்டார்ட் ஆகிட்டுன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் குற்றாலம் போயிட்டுருக்கோம். நீங்களே பாருங்கள், பயங்கரமான ஒரு சாரலோட செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு ஃபேமிலியாக நாங்கள் போயிட்டுருந்தோம். குற்றால சீசன் எப்படி இருக்குது, அங்கே நான் வேறு என்னென்ன டிஃப்ரெண்ட்டாக பார்க்குறேன், அந்த மாதிரி உள்ளதெல்லாம் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் காட்டுறேன். இதுதாங்க மெயின் ஃபால்ஸு. இது வந்து நம்ம லாங் டிஸ்டன்ஸ்லேருந்து பார்க்குறோம். நான் பக்கத்தில் போயிட்டு அது எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு காட்டுறேன். இப்போ சவுண்டே பயங்கரமாக இருந்துச்சு. நாங்கள் போன நேரம் என்னென்னா பயங்கர வெள்ளப்பெருக்கு. ஸோ அங்கே வந்து மெயின் ஃபால்ஸில் யாரையுமே குளிக்க விடலை. என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கப்போ தான் சரி, நிறைய பக்கத்தில் இருக்கும் ஃபால்ஸ், அந்த மாதிரி போகலான்னு சொல்லிட்டு புளியருவின்னு ஒரு குட்டி ஃபால்ஸ் இருக்கும், அதை சூஸ் பண்ணி போகலான்னு பிளான் பண்ணோம். இது தாங்க புளியருவி. இங்கேயும் என்ன ஆச்சுன்னா ஒரு ½ hour தான் குளிக்க விடுவோம். அதுக்கப்புறம் இங்கேயும் வெள்ளம் ஓவர் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ண சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க. குளிச்சுட்டு நாங்களும் பார்க்குக்கு வந்துட்டோங்க. அங்கே தான் பார்த்தோம் இந்த மங்கியை. பார்த்துட்டு பார்க் ஃபுல்லாக இது பண்ணிட்டு அங்கே ஃபுல்லாக திருவள்ளுவர், அகத்தியர் அந்த மாதிரி ஸ்டாச்சு எல்லாமே வச்சுருந்தாங்க. அதுதான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்குது. இதெல்லாம் என்ன குழப்பு, நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமாக போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே. பார்க்குன்னு வந்தாலே ஊஞ்சல் ஆடலைன்னா எப்படிங்க? அதனால தான் நானும் என் தம்பியும் போட்டி போட்டு ஊஞ்சல் ஆடிட்டு இருக்கோம். யாரெல்லாம் இதுக்கு முன்னாடி குற்றாலம் வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பை பை, டேக் கேர்.